உங்கள் குழந்தைங்கள் நைட்டில் கொரட்டை விடுறாங்களா? வாய் திறந்து தூங்குறாங்களா? இது நார்மலா? இதை நம்ம ஈஸியாக விட்டுறலாமா? அதை பற்றி கொஞ்சம் இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வெளியேருந்து சுவாசிக்கிற காற்று நம்ம மூக்கு வழியாக தான் நம்ம நுரையீரலுக்கு போய் சேரணும். அந்த காற்று தான் நுரையீரலுக்கு உகந்த காற்றாக இருக்கும். அந்த பாதை தான் சரியான ஒரு பாதையாக இருக்கும். இந்த பாதையில் எதனா அடைப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் நம்ம கொரட்டை விடுவோம், நம்ம வாய் திறந்து தூங்குவோம். அதாவது காற்று வாய் வழியாக போகும். குழந்தைகள் முக்கியமாக 7 வயசு கம்மியாக இருக்கிற குழந்தைகள் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட நாசி, அதாவது மூக்கோட பின்பகுதியில் சதை வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். அந்த சதையைத்தான் நம்ம அடினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை உங்கள் குழந்தைகள் வாய் திறந்து தூங்கினாலோ இல்லை கொரட்டை விட்டாலோ கண்டிப்பாக டாக்டரை போய் பாருங்கள். அடினாய்ட்ஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அடினாய்ட்ஸ்க்கு என்ன வைத்தியம் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுங்கள். பாய்.